மாறி நாம என்ட்ரி கொடுத்தா எடுத்துட மாட்டேங்கிறாங்க. என்னன்னு வந்து கேளு மாறி. என்ட்ரி டைம் முடிஞ்சிருச்சு மாதிரி. இதுக்கு மேலே எந்த என்ட்ரியும் போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஐயா அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை. முத்துரனை கூப்பிடுங்க, நாங்கள் பேசிக்கிறோம். இப்போ அவர் பிரசிடென்ட் கிடையாது. லேட் என்ட்ரி பண்ணணும்னா புதுசாக இருக்க பிரசிடென்ட் தான் முடிவு பண்ணணும். இதோ அவரே வந்துட்டாரு, அவர்கிட்டே பேசிங்க. இந்த மூஞ்சி அப்படின்னு நினச்சேன். வா மாதிரி என்ட்ரி கொடுக்க வந்தியா? டைம் முடிஞ்சிச்சே. சே, முன்னாடியே வந்திருக்கலாம். ஓ சாரி, மறந்துட்டேன். நீ உள்ள இருந்தல்ல. ஓகே ஓகே. என்ன பண்ணுதுண்ணா? தெரியல சார், உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ண அலோவ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கரெக்டு தான். ரிக்வஸ்ட் பண்ண சொல்லுங்க. எது ரிக்வஸ்டா? இந்த கலவை முடிஞ்சுக்கிட்டேன். ஏய் மாதிரி அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். சனி பம்பாத. யோ ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கேன், பம்புறேங்கிற. இனிமேட்டு இங்கே நாங்கள் தான். இந்த வாட்டி நீ ரேஸ் பறக்க விட்றியா பர்ரவி? ஆமாம். சரி சரி ஓகே, நீ விட்டு. ஏய் என்ன நக்கலாஸ் வச்சுட்டு போற? அது ஒன்றும் இல்லை பண்ணி விட்டு. ஏய் கேட்குறல்ல, ஏன் நக்கலாஸ் இருக்கிறேன்னு? அந்த போர்டை பாரு, அதில் உன் பேர் வரணும்னு உனக்கும் ஆசை இருக்காதா? நாங்கள் பறக்க விட்டா எப்படி? நீ விட்டு. ஏய் என்ன நீ ரேஸ் விட்டாலாம் ஜெயிக்க முடியாதுன்றியா? அதான் ஊர் உலகத்துக்கே தெரியும், அப்புறம் ஏன் வாய்ஸ் ஏற்றி கன்ஃபார்ம் பண்ணுறேன். நாங்கள் விட்டு கொடுத்துறோம்ப்பா, நீ விட்டு கொடுத்துருவோம். ஏய் இவன் என்ட்ரி போட்டு ரேஸ் விட்டு யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். அட பரவாயில்லப்பா, நான் விட்டு கொடுத்துறப்பா, நீ விட்டுக்கோ. நீ பறக்க விட்ற. ஏய் வேற இவனடா இவ்வளோ முக்கிறான். அதானே. யோ பிரசி சொல்லிடுச்சுல, என்ட்ரியை போடு. நீ ஜெயிக்கணும் தானே அவனை பந்தயத்தில் சேர்க்க விடாமல் செய்ய பார்த்தோம். உன்னை கிண்டல் பண்ணால் நீ இப்படி தான் செய்வேன்னு நல்லா தெரிஞ்சு கரெக்டாக செஞ்சுருக்கான். நீயும் அப்படியே அவனை என்ட்ரி கொடுக்க விட்ட. அட உடுப்பா, அவன் புறா ஆல்ரெடி 3 மாதம் ட்ரைனிங் லேட்டு. ஸ்பெஷல் போட்டு மெடிசனை வாங்கி போகிறதும் கையில் காசும் இல்லை. நம்ம புறாக்கு இம்பார்ட்டன்ட் மெடிசன் டானிக்லாம் கொடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும் தெரியல. 4 மாதத்துக்கு முன்னாடி ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டோம். இந்த வருஷம் கன்ஃபார்மாக நாம தான். இத்தனை வருஷமாகவும் இதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்க. அப்புறம் ஏன் ஒரு தடவை கூட ஜெயிக்கல? உன் எதிரியோட பலத்தை ஒத்துக்கிட்டாதான் அவனை தோக்கடிக்க முடியும். அவன் எவ்வளோ லேட்டாக ட்ரைனிங் ஆரம்பித்தாலும் வெறும் பச்சை தண்ணி கொடுத்து கூட ரெடி பண்ணாலும் அவன் புறா தான் ஜெயிக்கும். அதான் மாறி. அதனால தான் அவனை என்ட்ரி கொடுக்க விடாதுன்னு சொன்னேன். ஏய் உனக்கு என்ன தெரியும் புறாவை பற்றி? நீ வேணா பாரு, ரேஸ் நாள் கிட்ட நெருங்கும்போது தோற்றுருவோம்ன்ற பயத்தில் என்கிட்ட வந்து நிற்பேன். நடக்கும் பாரு.